Hey guys, welcome to my channel. இது ஒரு சூப்பரான ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான் சில பேருக்கு. அதாவது வாகனம் எடுக்கணும், பிராண்ட் நியூவாக எடுக்கணும்னு வெயிட் பண்ணி இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் உண்டு. மற்றது உத்தியோகபூர்வமான ஒரு நியூஸும் தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் மீண்டும் கார்கள் இறக்குமதியாக போகுது. 2024 ஆண்டு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கார்கள் இலங்கைக்கு இறக்குமதியாக போகுது. 1000 சிசிக்கு குறைவான கார்கள் தான் ஃபஸ்ட்டு இறக்க போகிறாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம நாட்டு வருமான வரியை உயர்த்துகிற முக்கிய நோக்கங்களில் இந்த இறக்குமதியும் ஒன்றாக இருக்கிறதால இந்த வருமான வரியை உயர்த்துறதுக்காக இந்த இறக்குமதியை அவங்க செய்கிறாங்க. இதோட ஏற்பாடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இது சம்மந்தமான ஏற்பாடுகள் அடுத்த மாதம் 2வது மாதத்து இறுதிக்குள்ளே இதற்கான ஏற்பாடுகள் நிறைவடைஞ்சிடும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த வருஷம் 2024 ஆண்டு மீண்டும் கார்கள் இறக்குமதியாக போகுது. சில பேருக்கு ஹாப்பியாக இருக்கும், சில பேருக்கு நம்ம கார்கள் இறக்குமதி ஆகும், என்ன ப்ரைஸ் வரப்போகுது, நம்ம இங்கே அதெல்லாம் வாங்குறது அப்படின்னு சில பேர் யோசிக்கிறாங்க. எஸ், அது உண்மைதான். என்ன சொன்னால், இறக்குமதியான பழைய விலைக்கே திருப்பி அந்த வாகனங்கள் விற்பனைக்கு வருமானு கேட்டால் சொல்லவே இயலாது. என்று சொன்னால், நம்ம அடிப்படையாக அத்தியாவசியமான யூஸ் பண்ணுற பொருட்களே எங்கேயோ எல்லாம் விலை போய் கொண்டிருக்கும் போது இது என்ன சொல்வது, அத்தியாவசிய தேவை இல்லாமல் சில பேருக்கு அத்தியாவசிய தேவை, ஆனால் பல பேருக்கு இது அத்தியாவசிய தேவை இல்லைன்ற பட்சத்தில் கட்டாயம் அது ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு தான் இது வரும். கட்டாயம் நம்ம பழைய ப்ரைஸுக்கு இருக்குமென்றெல்லாம் நினச்சி பார்க்கலாது. இறக்குமதி ஆகும்போது ப்ரைஸ் கூடத்தான். ஓகே ப்ரோ, கார்கள் இறக்குமதி இருக்கட்டும். நம்ம மோட்டர் பைக் என்ன மாதிரி ப்ரோ, மோட்டர் பைக்கில் இறக்குமதி ஆகுமா? திருப்ப நம்ம நாட்டுக்கு பழைய மாதிரி பைக்கில் பிராண்ட் நியூவாக வருமா? இந்த பல்சர், யமஹா, கேடிஎம், எஃப்செட் எல்லாம் வருமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், 2023 கடைசி வரையும் நமக்கு தெரியாது. 2024 இப்படி கார்கள் இறக்குமதி ஆகிற சம்மந்தமாக ஒரு நல்ல செய்தி வரும்னு நமக்கு போன வருஷம் வரை நமக்கு தெரியாது. அதுபோல் இந்த வருஷம் சம்டைம் ஏதாவது ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கலாம். இன்னும் அதிகமானவங்க எக்கச்சக்கமான இலங்கையில் பொறுத்தவரையும் அதிகமானவங்க வெயிட் பண்ணுறது இந்த வாகன இறக்குமதியில் மெயினாக மோட்டர் பைக்ஸ் தான். என்ன சொன்னால், இப்போ எத்தனையோ இடங்களாக போச்சு நம்ம பிராண்ட் நியூவாக பைக்ஸ் எடுத்து நம்ம விரும்பி பார்க்குறது பார்த்திங்கன்னு சொன்னால், அதிகமாக இந்த இந்தியன் பைக்குகள், மற்றது டிவிஎஸ், பஜாஜ், அதோட பைக்கெல்லாம், கேடிஎம் பைக்கெல்லாம் பாய்ஸை பொறுத்தவரைக்கும் அதிகமாக எதிர்பார்த்து கொண்டுருக்குறாங்க. பிராண்ட் நியூவாக வரட்டும் ப்ரோ, எவ்வளோ காசுன்னா பரவாயில்ல, எடுக்கிறதுக்கும் கன பேர் பார்த்து கொண்டுருக்குறாங்க. பார்க்கலாம். சில நேரம் இந்த வருஷம் இறக்குமதியாக சான்ஸ் கிடைக்கலாம் என்று சொன்னால், நாங்கள் எதிர்பார்க்கல இந்த கார் இறக்குமதி ஆகும்னு சொல்லி. அதுபோல் வாகனம் இறக்குமதியில் மோட்டர் பைக் திருப்ப இறக்குமதி ஆக வேண்டிய சூழ்நிலை இருந்துன்னு சொன்னால், மேபி நம்ம நாட்டு அரசாங்கம் இறக்குமதி செய்வாங்க. சொல்ல இல்லாது காத்திருந்தும் பார்க்கலாம். நமக்கு அவசியமென்று தேவைப்பட்டால் பாவித்த வாகனங்கள், பாவித்த பைக்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக நம்ம நாட்டில் திருப்ப விற்று கொண்டுருக்குறாங்க. அதை வாங்கியும் நீங்கள் பாவிக்கலாம். புதிய பைக்களும் நிற்கிது, பட் நம்ம காத்து கொண்டுருக்கிறது வேறு லெவல் பைக்கில் தானே. பார்க்கலாம்.